ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு ஒரு வீட்டு தலைவி சேனல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, அப்பப்போ என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுது. சரி, ஓகே, இன்றைக்கி எப்படியாவது போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் சாரி கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. ஏன் தெரியுமா, இந்த பேரட் கோலம் வந்து நான் வீடியோ இல்லைன்னு நினச்சிட்டு அதை உங்ககிட்ட முன்னாடியே காட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா டீட்டெயில் வீடியோ இருக்குது. சரி, ஓகே, அதை நம்ம டெலிட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். இதை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, இதை வந்து நம்மளோட சிஸ்டர்ஸ்டெல்லாம் அதை காட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை ஃபுல் வீடியோவை நான் வந்து இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் பாருங்கள், அழகாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து அந்த க்யூட்டாக இருந்தது, அந்த கிளி அதெல்லாம், அந்த கிளியோட மூக்கு அதெல்லாம் அழகாக இருந்தது. சரி, அதெல்லாம் உங்களுக்கு ஷோ பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து இந்த கோலம் எப்படி போகிறதுன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, கமெண்ட்ஸ் படிச்சிடலாம். இதுலேயே சும்மா அப்படியே ரஃப் ஹேண்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. பிரதீப் அப்படின்றதுலேருந்து சூப்பர் பியூட்டிஃபுல் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து கம்பிக்கோளம் போட்டிருந்தோம் இல்லையா, கலர் கம்பிக்கோளம், அதுக்கு மாரீஸ்வரி முத்தையம்மா செம்ம அழகு மகளே சொல்லியிருக்கீங்க. நன்றிம்மா. ராமலிங்க ப்ரோ வெரி க்யூட் அக்கா சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூ ப்ரோ. திலகம் அம்மா மிக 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 அழகு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா. கம்பிக்கோளம் சூப்பர் முகிலா சொல்லி கொண்டமால் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூ. சுமதி சிஸ்டர் சூப்பர்மா சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூ சிஸ்டர், சூப்பர். இதுக்காக தான் வெயிட் பண்ணேன். சந்தியாகுமார் சிஸ்டருக்கு கம்பிக்கோளம் தான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால. ஓகே சிஸ்டர், தேங்க்யூ. திலகம் அம்மா நன்றி என் கோலங்களை காண்பித்ததற்கு நன்றி சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூம்மா. ஜோதிமணி ஜோதி சிஸ்டர் சிக்கு கோலம் சூப்பர் சகோ, உங்கள் வீடியோ பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சி சகோ, தொடர்ந்து வீடியோ போடவும் சகோ. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது சகோ, என்ன பண்ணுறது, அப்பப்போ கொஞ்சம் ஹெவி டைட் ஒர்க் ஆகிடுது, அதனால தான். பாரதி பாலா சிஸ்டர் கம்பிக்கோளம் சூப்பர் ஸ்டார். கம்பிக்கோளத்திலும் வித்தியாசம் காட்டணும்னா முகிலா சிஸ்டரால் மட்டும்தான் முடியும். வேறு கலர் கொடுத்தது சூப்பர், எல்லா கலரும் சூப்பராக இருக்குது. இந்த கோலம் நான் போட்டிருக்கேன், சூப்பராக இருக்கும். திலகமம்மா கோலமும் சூப்பர் சொல்லி ஹார்டின் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூ சிஸ்டர். உங்களை மாதிரி கமெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. தேங்க்யூ சிஸ்டர். கோலம் தனித்தனியாக வேறு கலர் யூஸ் பண்ணுறதுனால நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய மைண்ட் செட். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணலாம். எஸ்பிஎம் முருகேசன் சிஸ்டர் சிக்கு கோலம் சூப்பர் அக்கா, பூ போட்டதும் வேறு லெவல். தேங்க்யூம்மா. ஜாஃப்னா சிஸ்டர் நாங்கள் தான் சிஸ்டர் தேங்க்யூ சொல்லணும். ஆஹா, வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க. சூப்பர் சிஸ்டர், இதுக்கு தான் வெயிட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட். ஓகே, தேங்க்யூ ஜாஃப்னா தங்கம். இன்னைக்கு நீங்கள் தங்கம் சொல்லுதுன்னு சொன்னீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் உங்களை தங்கம்னே நான் கூப்பிட்றேன். வெற்றிவேல் சிஸ்டர் ஹவ் ஆர் யூ டியர் சிஸ்டர், வெரி நைஸ் கோலம், ஆல்வேஸ் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூ சிஸ்டர். மீனாட்சி சிஸ்டருக்கு தேங்க்யூ. செல்லமலம்மா ஹாய் முகிலாம்மா, எப்படி இருக்கீங்க? கம்பிக்கோளம் சூப்பர்மா, வாழ்த்துக்கள்மா சொல்லியிருக்கீங்க. நன்றிம்மா. இன்னொருத்தவங்களை வாழ்த்துறப்போ நம்மளும் நல்லா இருப்போம்மா, அதனால் அவங்களோட வாழ்த்தெல்லாம் வர எனக்கு நானும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அந்த வாழ்த்துக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கும் ஃபுல் அதோட க்ரெடிட் போகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூ செல்லம்மாள் அம்மா. திலகம் அம்மா நன்றி. பாரதி பாலா உண்மை உள்ளன் பின்னல் போல் உள்ளது, கரெக்டு. தேங்க்யூம்மா. பவானி சிஸ்டர் ஹாய் முகி, எப்படி இருக்கீங்க? தேங்க்யூ, நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். முகின்னு கூப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃப்ரெண்டு ரம்யா, பிரியா, அவங்கெல்லாம் முகின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்புறம் பொன்மீனாவும் முகின்னு கூப்பிடுவாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆசையாக இருக்கும். நீங்களும் முகின்னு கூப்பிட்றது எனக்கு பிடிச்சிருக்கு. தேங்க்யூ சிஸ்டர். சூர்யாச்சலம் சிக்கு கோலம் அழகாக இருக்கிறது, ஆனால் எனக்கு கூட வராதும்மா. ட்ரை பண்ணுங்கம்மா, வரும். சரி, ஏம்மா இவ்வளவு நாள் வராமல் போனேன், உன் கோலத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தாம்மா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்னம்மா பண்ணுறது, கோலம் போட்டுடுறேன், அதை அப்லோட் பண்ணுறதுக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அதெல்லாம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுதா, அந்த டைம் நமக்கு கிடைக்காத மாதிரி ஒரு ஃபீலிங். எடுத்துக்கணும் டயத்தை, நம்ம தான் எடுத்துக்கணும் தெரியும். இருந்தாலும் இந்த ஷாப் ஓப்பன் பண்ணோமா, மெடிக்கல் ஷாப்பு, முதல்வர் மருந்தகம், அதுலேருந்து கொஞ்சம் பிஸியாக போகிற மாதிரி ஒரு ஃபீல். அதனால தான் கோச்சிக்காதீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் டெய்லி அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். லக்ஷ்மி சிஸ்டர் நம்மளோட போகி பொங்கல் அன்றைக்கி சூப்பராக ஒரு கோலம் போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ண போகிறாங்களாம். ஒரு ரெக்வஸ்ட்டும் நமக்கு பண்ணியிருக்காங்க, செப்பல் கலட்டி போட்டுட்டு போடுங்க கோலம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செப்பலில் பற்றிலாம் பேசி ரொம்ப நாளாச்சு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினச்சேன். ஓகே, பரவாயில்ல சிஸ்டர். நமக்கு இப்போ நீங்கள் புதுசாக நம்மக்கிட்ட கேட்குறதுனால திரும்பவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நமக்கு பக்கத்துலேயே ட்ரைனேஜ் இருக்குது, செப்பல் போடாமல் போட்டால் நமக்கு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகுது, அதனால தான் சிஸ்டர். சாரி அண்ட் தேங்க்யூ. குக்கிங் வித் மீனா அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு ஹிந்தியில் ஒரு கமெண்ட் வந்திருக்கு. நைஸ் கோலம், இட் இஸ் நாட் யூஸ்ஃபுல் ஃபார் சொசைட்டின்னு. கோலம் போடுறதுல என்னங்க சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக சொல்லிட போகிறோம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நான் சொசைட்டிக்கு எதுவும் யூஸ்ஃபுல்லாக பண்ண போகிறேன்னு சொல்லிட்டுலாம் நான் கோலம் போட்டுட்டு இல்லை. இதை பற்றி நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட சிஸ்டர்ஸ்க்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திலகம் அம்மா போட்ட கோலங்களை இதில் காட்டுறேன். திலகம் அம்மா சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. எவ்வளோ நேரம் நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நம்மக்கிட்ட 20 கலர்ஸ் ரங்கோலி கலர் பவுடர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இது என்னோடய பொண்ணு போட்ட கோலம். அம்மா வீட்டுக்கு போயிருந்தா அங்கே என்னோடய பொண்ணு போட்டது சூப்பராக இருக்குல்ல. பாய்.